1984 தமிழ்நாடு பயன்படுத்திய ஒரு டெக்னிக் இப்போ டெல்லிக்கு பயன்படுமா? இந்த காலகட்டத்தில் எவ்வளோ விஷயங்கள் செயற்கையாக மாறிடுச்சு, இன்னும் எவ்வளோ மாறிட்டு இருக்கு. ஸோ செயற்கைன்ற வார்த்தை நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை. வெள்ளம், வறட்சி, அதிக வெப்பம், புயல் மற்றும் காட்டுத்தீ போன்ற காலங்களில் அதை கட்டுப்படுத்த ஒரு தீர்வாக விவாதிக்கப்பட்டது தான் இந்த செயற்கை மழை. ஆமாங்க, நம்ம இந்த வீடியோவில் செயற்கை மழையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்கார்டிங் டு எக்ஸ்பர்ட்ஸ், ஏர் குவாலிட்டியை மதிப்பிடுறது மூலயமா அந்த இடத்தோட மாசுபாடு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்றத சொல்கிறாங்க. 0லேருந்து 50 இருந்தால் அது குட், 51லேருந்து 100 இருந்தால் சாட்டிஸ்ஃபேக்ட்ரி, 101லேருந்து 200 இருந்தால் மாடரேட், 201லேருந்து 300 இருந்தால் புவர், 301லேருந்து 400 இருந்தால் அது வெரி புவர், 401லேருந்து 500 வரைக்கும் இருக்கிறது தீவிரமானது, அப்படின்னா சிவியர். இப்போ சில நாட்களாக டெல்லியில் சுற்றுச்சூழலோட மாசுபாடு மோசமான நிலையில் இருக்குது. எந்த அளவுக்குனா 401லேருந்து 500க்குள்ள காற்றோட குவாலிட்டி தீவிரமாக இருக்குது. டெல்லி கவர்மெண்ட் சுற்றுச்சூழல் மாசுபாடு தடுக்க ஒரு டெக்னிக் யூஸ் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. கடந்த 2017ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையில் வானிலை ஆய்வு மையம் இதுவரைக்கும் 50 நாடுகள் இந்த தொழில்நுட்பத்தை முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு மதிப்பீடு செஞ்சுருக்காங்க. ஆஸ்திரேலியா, ஜப்பான், எத்தோப்பியா, ஜிம்பாப்வே, சைனா, அமெரிக்கா, ரஷ்யா இந்த நாடுகள் எல்லாம் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காங்க. ஏன் இந்தியாவில் கூட பயன்படுத்தியிருக்காங்க. 2008 பெய்ஜிங்கில் கோடைக்கால ஒலிம்பிக் நடக்கிறதுக்கு முன்னாடி சைனா இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இந்தியா ஃபர்ஸ்ட் டைம் 1984லேயே இந்த டெக்னிக்கை பயன்படுத்திட்டாங்க. அப்போது தமிழ்நாட்டில் தீவிர வறட்சி இருந்ததுனால தமிழ்நாடு கவர்மெண்ட் 1984லேருந்து 1987 வரைக்கும், அதுக்கப்புறம் 1993 1994லையும் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அது என்னன்னா cloudseeding மெத்தட். ஆமாங்க, மேக விதைப்பு முறை. கேட்க வினோதமாக இருந்தாலும் இதை புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, மழையை செயற்கையாக உருவாக்க சில கெமிக்கல்ஸை மேகங்கள் மேலே விதையாக தூவுறது தான் இந்த cloudseeding மெத்தட். சில்வர் அயோடைட், பொட்டாசியம் குளோரைட் அண்ட் சோடியம் குளோரைட் போன்ற கெமிக்கல் பயன்படுத்தி விமானங்கள் போன்ற உதவியோட இந்த கெமிக்கல்ஸை மேகங்கள் மேலே தூவிடுவாங்களாம். இப்படி தூவுற கெமிக்கல்ஸ் மேகத்தில் இருக்கிற நீர்த்துளிகளை உறைய வச்சு அதை பனிக்கட்டிகளாக மாற்றிடுமா. அந்த பனிக்கட்டிகள் ஒன்றோட ஒன்று மோதி பூமிக்கு பனித்துளிகளாக வந்து சேருமா. இந்த மேக விதைப்பு முறைக்கு பெரிய வரலாறே இருக்குன்னு 1940லேருந்தே காணப்படுதுன்னு இதை கண்டுபிடிச்சவர் அமெரிக்கா சயின்டிஸ்ட் வின்சென்ட் ஜே ஷேஃபர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு டெக்னிக் மூலயமா கூட மழையை உருவாக்க முடியுமா. அது என்னன்னா, மேகங்களுக்கு மின்னதிர்வு, அதாவது வைப்ரேஷன் கொடுக்கறது மூலயமா கூட மழையை உருவாக்க முடியும்னு சொல்கிறாங்க. ட்ரோன் உதவியோட இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காங்களாம். 2021 ஐக்கிய அரபு அமீரகம் செயற்கை மழையை உருவாக்கியிருக்காங்களாம். இந்தியா பொறுத்த வரைக்கும் இதுக்கு தேவைப்படுற கெமிக்கல்ஸ், ஏரோப்ளைன்ஸ், இன்ஜினியர்ஸ், சயின்டிஸ்ட் எல்லாமே வெளிநாடுகளோட உதவியோடு தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போ முதல் முறையாக IIT கான்பூர் அவங்களோட சொந்த கெமிக்கல்ஸையும் பிளேன்ஸையும் உருவாக்கியிருக்காங்களாம். இதுக்கு தேவையான சீட்ஸ் கூட ரெடியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொழில்நுட்பத்தை மட்டும் டெல்லியில் பயன்படுத்தினா மொத்தமாக நம்ம உள்நாட்டு முயற்சியாகவே இருக்கும்னு சொல்கிறாங்க. மேற்கொண்டு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் மட்டும் கிடைச்சிட்டா கவர்மெண்ட் இதை சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடும்னு சொல்லியிருக்காங்க. IIT கான்பூர் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தொழில்நுட்பம் சக்ஸஸ் ஆகிட்டா டெல்லிக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த நார்த் இந்தியாவுக்கும் அதிநவீன தொழில்நுட்ப தீர்வுகளை வழங்க முடியும்னு சொல்கிறாங்க. இந்த தொழில்நுட்பத்தை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்க்கு ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.